தமிழ்நாட்டின் தண்ணீர் கதை. ஆறுகள் செழித்த பூமி, இன்று தண்ணீருக்காக போராடும் பூமி. காவிரி முதல் தாமிரபரணி வரை, பாலாறு முதல் பெண்ணையாறு வரை சுமார் 36 ஆறுகள் பாயும் பூமி. இந்தியாவின் 2வது நீளமான கடற்கரையை கொண்ட பூமி. கடல்சார் நாகரிகம் செழித்த வரலாற்று பூமி. ஆண்டுதோறும் 1000 மில்லிலிட்டர் மழை பெறும் பூமி. 2 பருவமழைகளால் செழித்த பூமி. இவ்வளவு வளங்கள் இருந்தும் கோடை வந்தால் குடிநீர் தட்டுப்பாடு, விவசாயத்திற்கு தண்ணீர் பற்றாக்குறை, நிலத்தடி நீர் மட்டம் குறைவு. 36 ஆறுகள் பாயும் பூமி. ஆனால் இன்று ஒவ்வொரு துளி நீரை காக்கவும் நமக்குரிய நீரை பெறவும் போராடும் பூமி. வெள்ளத்தில் தண்ணீரை கடலில் இழந்து வறட்சியில் அதே தண்ணீருக்காக ஏங்கும் பூமி. ஏன் காவிரி நீருக்காக கர்நாடகத்துடன் போராடுகிறோம், முல்லை பெரியார் நீருக்காக கேரளத்துடன் போராடுகிறோம், பாலாறு பெண்ணையாறு போன்ற நதிகளுக்காக அண்டை மாநிலத்துடன் போராடி கொண்டே இருக்கிறோம். அது தவறல்ல. ஏனெனில் தமிழ்நாட்டிற்கு உரிய நீர் தமிழ்நாட்டிற்கு வந்தாக வேண்டும். நீதிமன்றம் வழங்கிய உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும். நதிநீர் பகிர்வு ஒப்பந்தங்கள் காக்கப்பட வேண்டும். நமக்குரிய நீர் கேட்பது உரிமை. ஆனால் கதையின் மறுபக்கம் என்ன? மழை காலத்தில் வெள்ளமாக ஓடும் தண்ணீரில் எவ்வளவு சேமிக்கிறோம்? ஆறுகள் கொண்டு வரும் நீரில் எவ்வளவு தேக்குகிறோம்? ஏரிகளையும் குளங்களையும் கால்வாய்களையும் எவ்வாறு பாதுகாக்கிறோம்? ஆக்கிரமிக்கப்பட்ட நீர்நிலைகள் எவ்வளவு மீட்டெடுத்துள்ளோம்? ஒவ்வொரு ஆண்டும் பெருமளவு மழை நீர் கடலில் கலக்கிறது. வெள்ள காலத்தில் உபரி நீர் என்று கடலுக்கு அனுப்பும் தண்ணீரையே சில மாதங்கள் கழித்து டேங்கர் லாரிகளில் தேடுகிறோம். ஒரு புறம் உரிமைக்காக போராடுகிறோம், மறுபுறம் நமக்கு கிடைக்கும் தண்ணீரை துளைக்கிறோம். தமிழ்நாட்டின் தண்ணீர் பிரச்சனை என்பது மழை இல்லாததின் கதையல்ல, ஆறுகள் இல்லாததின் கதையும் அல்ல, உரிமை மறுக்கப்பட்டதின் கதை, கிடைத்த நீரை முழுமையாக காக்காததின் கதையும் சேர்ந்த கதை. ஆகவே கர்நாடகத்துடன் நமக்குரிய நீரை கேட்போம், கேரளாவிடமும் நமக்குரிய நீரை கேட்போம், ஆந்திராவிடமும் நமக்குரிய நீரை கேட்டு பெறுவோம். அதே நேரத்தில் மழை நீரை சேமிப்போம், ஏரிகளை மீட்போம், குளங்களை காப்போம், நிலத்தடி நீரை பாதுகாப்போம். ஏனெனில் நமக்கு உரிதான நீரை கேட்கும் துணிவும் வேண்டும். அதே சமயத்தில் நீர் வளத்தை காக்கும் பொறுப்பும் வேண்டும். உரிமையான நீரை கேட்போம், கிடைக்கும் நீரை சேமிப்போம். ரௌத்ரம் பழகும்.